ஹே கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்தியாஸ் டாப் மோஸ்ட் 1 லிட்டர் 3 சிலிண்டர் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் இன்ஜின் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இன்ஜின் பார்த்தீங்கன்னா Volkswagen Polo 1 லிட்டர் MPI 3 சிலிண்டர் இன்ஜின். இந்த வண்டி 75 bhp 95 Nm ஆஃப் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 17 கிலோமீட்டர் தருது. அண்ட் செகண்ட் பார்க்க போகிற இன்ஜின் மாருதி சுசுகியோட செலீரியோ வேகனாரில் யூஸ் பண்ணுற 1 லிட்டர் 3 சிலிண்டர் K10B இன்ஜின். இந்த வண்டி 67 bhp 90 Nm ஆஃப் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. 21 கிலோமீட்டர் மைலேஜ் தருது. தேர்ட் பார்த்தீங்கன்னா ரெனால்ட்டோட ட்ரைபர் 1 லிட்டர் எனர்ஜி இன்ஜின் 71 bhp அண்ட் 96 Nm ஆஃப் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. இன்ஜின் 19 கிலோமீட்டர் மைலேஜ் தருது. ஃபைனலி நிசான் மேக்னைட் 1 லிட்டர் 3 சிலிண்டர் B4D இன்ஜின். இந்த வண்டி 71 bhp 96 Nm ஆஃப் டார்க் அண்ட் மைலேஜ் 18 கிலோமீட்டர் கொடுக்குது.